Hi friends, welcome to my channel. தேங்காய் எண்ணெயில் ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 1/2 கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க, அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இது கூட 3 ஸ்பூன் தயிர், 1/4 டீஸ்பூன் போல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது 15 மினிட்ஸ் ஊறட்டும். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் கடாயில் 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்துட்டு நல்லா கிண்டிட்டு மறுபடியும் மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ சிக்கன் நல்லா வெந்துட்டு இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1/2 டீஸ்பூன் நல்ல மிளகுத்தூள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு 2 மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா போயிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக ஒரு சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிட்டு. தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணியிருக்கிறதால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.